வாவ் எவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. வாயில் வச்ச உடனே அமிர்தம்ப்பா, இது அமிர்தம் தான். பாப்பாப்பா இத மாதிரி டேஸ்ட்னா எப்பவுமே சாப்பிட்டது இல்லை. இன்னைக்கு வீடியோவில் சூப்பரான மொறு மொறுன்னு அருமையான சுவையில் ஆனியன் ரிங்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆனியன் ரிங்ஸ் செய்யறதுக்கு 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப மெலிசாக கட் பண்ணாதீங்க. அப்புறம் ஒரே ஈவனாக இருக்கணும், அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப தின்னாக இருக்க வேண்டாம். கட் பண்ணின வெங்காயத்தை ஒரு பீசஸாக எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்தால் ஈஸியாக வந்துடும். இது மாதிரி எடுத்துக்கலாம். நடுவில் இருக்க அந்த சின்ன பீசஸ் நம்ம பொரியலுக்கு இல்லை சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ஒரு பீசஸாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரிங் மாதிரி நல்லா ஷேப்பாக வந்திருக்கு பாருங்கள். ஆனியன் ரிங் செய்கிறதுக்கு மெயின் பிரெட் க்ரம் வேணும். அதுக்கு சின்ன சைஸு பிரெட் பேக்கெட் எடுத்துருக்கேன், அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கிட்டேன். இதை மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே போட்டால் பவுடர் பண்ண முடியாது. ரொம்பவும் பவுடர் பண்ணக்கூடாது, ஒரு லிமிட்டாக தான் பவுடர் பண்ணணும். இண்டக்ஷன் ஆன் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ண பிரெட்டை ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணணும். ஆனியன் ரிங் செய்யறதுக்கு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 1/2 கப் மைதா எடுத்திருக்கேன். மைதா மாவில் பாதி 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, இதையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கும், அதுக்காக அதை அந்த பவுடரில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாவில் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுடரை பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரே டைமில் நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பஜ்ஜி மாவு அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. பவுடரில் டிப் பண்ணி வச்ச ஆனியனை எடுத்து இந்த பேட்டரில் முக்கிக்கலாம். நல்லா முழுக வைக்கணும். பாருங்கள், அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு பிரெட் க்ரம்பில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஆனியன் ரிங்ஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இண்டக்ஷன் ஆன் பண்ணிக்கிட்டு மேலே ஒரு தவா வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சுட்டுடுச்சு. சுட்ட பிறகு மிக்ஸ் பண்ணி வச்ச ரிங் ஆனியன்ஸை போட்டுக்கலாம். இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது, கேஸு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். மொறு மொறுன்னு சூப்பரான சுவையில் ஆனியன் ரிங்ஸ் ரெடி ஆகிடுச்சு. செம்ம மொறு மொறுன்னு இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ என் பையன் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ வாங்க கைஸ், இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். எங்கள் அம்மா சமைச்சது முறுமுறான ஆனியன் ரிங்ஸ். பார்க்கும் போது எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. வாங்க இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். வாவ் எவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. வாயில் வச்ச உடனே அமிர்தம்ப்பா, இது அமிர்தம் தான். பாப்பாப்பா இதை மாதிரி டேஸ்ட்னா எப்போவுமே சாப்பிட்டது இல்லை. அப்புறமா கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் அம்மா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டெங்குன்னு கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறமா கைஸ், இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. அப்புறமா கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.